அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஔவையாரோட ஆத்திச்சூடி. ஏற்கனவே கொன்றை வேந்தன் பதிவு போட்டிருந்தோம், இது அதுக்கு அடுத்த பதிவு ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி ஔவையார் எழுதினது. அதோடைய கடவுள் வணக்கம் வந்து, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமை. ஆத்தி மலர் மாலையை அணிந்திருக்கும் சிவபெருமானுடைய அன்புக்குரிய விநாயகப் பெருமானை எப்பொழுதும் வழிபாடு செய்து வணங்குவோம். இந்த ஆத்திச்சூடியை கொஞ்சம் வந்து என் பையன் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆத்திச்சூடியும் அதோட பொருளையும் சொல்லுவார். பின்னாடி அவருக்கு முடியாத பட்சத்தில் நான் வாங்கிக்கிறேன், இப்போ அவர்கிட்ட கொடுக்குறேன். அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்ய ஆசைப்படு, ஆறுவது சினம் கோபம் அடக்கக்கூடியது, இயல்வது கரவேன் கொடுக்க முடிந்த பொருளை தேவைப்பட்டவர்களுக்கு ஒழியாமல் கொடு. இவது விளக்கில் ஒருவர் மற்றொருவருக்கு கொடுப்பதை கொடுக்க வேண்டாம் என்று நீ தடுக்காதே. உடையது விளம்பேன், உன்னுடைய பொருளை அல்லது கல்வி முதலை சிறப்பை நீயே புகழ்ந்து பேசாதே. ஊக்கமது கைவிடே, நீ எத்தொழில் செய்யும் பொழுது மன வலிமையினை கைவிடாதே. எனலத்து இகலேன், கணத்தையும் இலக்கணத்தையும் இகழாமல் நன்றாக கற்றுக்கொள். ஏற்பது இகழ்ச்சி, இறந்துண்டு வாழ்வது பழிப்பு. எனவே நீ ஒருவரிடத்திலும் சென்று எதையும் வேண்டாதே. ஐயமிட்டு ஒன் இறப்பவருக்கு பிச்சையிட்டு பின்பு நீ சாப்பிடு. ஒப்புரவு ஒழுகு, உலகத்தோடு பொருந்த நடந்துகொள். ஓதுவது ஒளியல், அறிவு தரும் நல்ல நூல்களை நீ எப்பொழுதும் படித்து கொண்டிரு. அவ்வி எம் பேசேல், ஒருவரிடத்தையும் நீ பொறாமை கொண்டு பேசாதே. அக்கஞ்சுருக்கேல், மிகுந்த லாபத்துக்கு ஆசைப்பட்டு தானியங்களின் அளவை குறைத்து விற்காதே. கன்று ஒன்று சொல்லேல், கண்ணால் கண்டதற்கு மாறாக சொல்லாதே. கங்கோல் வலை, நீ பயனுடையவனாயிருந்து உன்னை சார்ந்தவர்கள் பயனில்லாதவராயிருக்கும் போதும் அவர்களை அரவணைத்துக்கொள். சனி நீராடு, குளிர்ந்த நீரில் நீராடு. நயம்பட உரை, கேட்பவர்களுக்கு இன்பம் உண்டாகும்படி இனிமையாக பேசு. இடம்பட வீடு ஏடேல், அளவுக்கு மேல் இடம் வீணாய் இருக்கும்படி வீட்டை பெரிதாக கட்டாதே. இணக்கமறிந்த ஈனங்கு, நற்குண நற்செய்கை உடையவர் யார் என்று தெரிந்து கொண்டு அவரோடு நட்பு செய். தாய் தந்தை பேன், உன் தாய் தந்தையரை அன்புடன் போற்றி காப்பாற்று. நன்றி மறவேல், உனக்கு பிறர் செய்த நன்மையை எப்பொழுதும் மறவாமல் இரு. பருவத்தை பயிர் செய், எச்செயலையும் அதற்குரிய காலத்திலேயே செய். மன்று பறித்து உன்னேல், பொது சொத்தை அபகரித்து உண்ணாதே. இயல்பு அலோதன செயல், நல்லொழுக்கத்திற்கு மாறான செயல்களை செய்யாதே. ஆர்வம் அறவம் ஆடேல், பாம்பை பிடித்து ஆட்டி விளையாடாதே. இலவம் பஞ்சு துயில், இலவம் பஞ்சினால் செய்த மெத்தையில் படுத்து உறங்கு. வஞ்சவம் பேசே, கபட சொற்களை பேசாதே. அழகலாதனாசேன், இழிவான செயல்களை செய்யாதே. இளமை கல், இளமை பருவத்திலேயே கல்வியை கற்றுக்கொள். அரணை மறவேல், தர்மத்தை எப்போதும் மறவாமல் செய். ஆனந்தல் ஆடேல், மிகுதியாக தூங்காதே. கடிவது மர, யாரையும் கோபத்தால் கடிந்து பேசாதே. காப்பது விரதம், பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் அவற்றை காப்பாற்றுவதே தவம் என உணர்வாய். கீழ்மை படவால், உன் உடம்பாலும் பொருளாலும் பிறருக்கு நன்மை செய்து வாழ். கீழ்மை அகற்று, இழிவான குணம் செயல்களை நீக்கு. குணமது கைவிடேல், நற்குணங்களை கைவிடாதே. கூடி பிரியேல், நல்லவரோடு நட்பு செய்து பின்பு அவரை விட்டு பிரியாதே. கெடுப்பது ஒளி, பிறருக்கு கெடுதி செய்வதை விட்டுவிடு. கேள்வி முயல், கற்றறிந்தவர்கள் சொல்லும் நூறு பொருளை கேட்க முயற்சி செய். கைவினை கரவேல், உனக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவர்களுக்கு ஒழியாமல் செய். கொள்ளை விரும்பேல், பிற பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பாதே. கோதாட்டு ஒளி, குற்றமான விளையாட்டை விட்டுவிடு. சக்கர நேரினில், அரசன் கட்டளை வழியில் நடங்கி நட. சான்றோரினத்திரு, அறிவொழுக்கங்களில் நிறைந்த பெரியோர்களின் கூட்டத்தில் சேர்ந்திரு.
சித்திரம் பேசேல். பொய் வார்த்தைகளை மெய் போல பேசாதே. சீர்மை மறவேல். உன்னுடைய புகழுக்கு காரணமானவற்றை மறந்து விடாதே. சுழிக்க சொல்லேல். கேட்பவருக்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதே. சூது விரும்பேல். ஒரு பொழுதும் சூதாடுதலை விரும்பாதே. செய்வன திருந்த செய். செய்யும் செயல்களை திருத்தமாக செய். சேரிடம் அறிந்து சேர். சேரத்தக்க நல்லிடத்தை ஆராய்ந்து அறிந்து சேர். சையென திரியேல். பெரியோர் சீ என வெறுக்கும்படி வீணாக திரியாதே. சொல் சோர்வு பாடேல். நீ பிறருடன் பேசும்போது மறந்தும் குற்றம் உண்டாகும்படி பேசாதே. சோம்பி திரியேல். முயற்சியின்றி சோம்பேறியாக திரியாதே. தக்கோன் என திரி. பெரியோர்கள் உன்னை தக்கவன் என்று புகழும்படி நடந்துகொள். தான் விரும்பு. தக்கவர்களுக்கு தானம் கொடுத்தலை விரும்பு. திருமாலுக்கு ஆளுமை செய். பெருமாளுக்கு சேவை செய். தீவினை அகற்று. பாவ செயல்களை செய்யாதே. துன்பத்திற்கு இடம் கொடேல். துன்பத்திற்கு சிறிதும் இடம் கொடுக்காதே. தூக்கி வினை செய். முடிக்க தகுந்த உபாயத்தை ஆராய்ந்து அறிந்து ஒரு காரியத்தை செய். தெய்வ மிகளே. கடவுளை இகழ்ந்து பேசாதே. தேசத்தோடு ஒத்துவாள். நீ வசிக்கும் தேசத்தவருடன் பகையில்லாமல் பொருந்திவாள். தையல் சொல் கேளேல். மனைவி சொல் கேட்டு ஆராயாமல் நடவாதே. தோன்மை மறவேல். பழமையாகிய நட்பினை மறந்து விடாதே. தோற்பன தொடரேல். தோல்வி அடையக்கூடிய காரியங்களில் தலையிடாதே. நன்மை கடைபிடி. நல்வினை செய்தலை உறுதியாக பற்றுக்கொள். நாடு ஒப்பன செய். நாட்டில் உள்ளோர் ஒப்புக்கொள்ளக்கூடிய நல்ல செயல்களை செய். நிலையில் பிரியேல். உன்னுடைய நல்ல நிலையில் இருந்து தாழ்ந்து விடாதே. நீர் விளையாடேல். வெள்ளத்தில் நீந்தி விளையாடாதே. நூன்மை நுகரேல். நோய் தரும் சிற்றுண்டிகளை உண்ணாதே. நூல் பல கல். அறிவு வளர்க்கும் பல நூல்களை கற்றுக்கொள். நேர்பயிர் விளை. நெற்பயிரை முயற்சி எடுத்து விளையச் செய். நேர்பட ஒழுகு. ஒழுக்கம் தவறாமல் நல்வழியில் நட. நைவினை நுணுகேல். பிறர் வருந்தத்தக்க தீவினைகளை செய்யாதே. நோய உரையேல். வீணான அற்ப வார்த்தைகளை பேசாதே. நோய்க்கு இடம் கொடேல். உணவு உறக்கம் முதலியவற்றை பிணிக்கு இடம் கொடுக்காதே. பழிப்பன பகரேல். பெரியோர்களால் பழிக்கப்படும் சொற்களை பேசாதே. பாம்போடு பாலகேல். பாம்பு போல கொடியவர்களுடன் பழகாதே. பிழைப்பட சொல்லேல். குற்றம் உண்டாகும்படி பேசாதே. பீடு பெற நில். பெருமை அடம் அடையும்படியாக நல்ல வழியில் நில். புகழ்ந்தாரை போற்றிவாள். புகழ்ச்சிக்குரிய சான்றோர்களை மதித்துவாள். பூமி திரிந்து உன். பூமியை சீர்திருத்தி பயிர் செய்து உன். பெரியாரை துணை கொள். பெரியோரை துணையாக நாடிக்கொள். பேத்தமை அகற்று. அறியாமையை நீக்கிவிடு. பயலோடு இணங்கேல். அறிவில்லாத சிறுவனோடு கூடித் திரியாதே. பொருள் தன்னை போற்றிவாள். வீண் செலவு செய்யாமல் பொருளை பாதுகாத்து வாழ். போர்த்தொழில் புரியேல். யாருடனும் கலகம் விளைவிக்காதே. மனம் தடுமாறேல். எதனாலும் மனக்கலக்கம் அடையாதே. மாற்றானுக்கு இடம் கொடேல். பகைவன் உன்னை துன்புறுத்தும்படி இடம் கொடுக்காதே. மிக்கைப்பாட சொல்லேல். வார்த்தைகளை மிதமிஞ்சி பேசாதே. மிதுன் விரும்பேல். மிகுதியாக உணவு உண்ணுதலை விரும்பாதே. முனை முகந்து நில்லேல். சண்டை சச்சரவில் ஈடுபடாதே. மூர்க்கரோடு இணங்கேல். மூர்க்கத்தன்மை உள்ளவர்களோடு சேர்ந்து பழகாதே. மெல்லி நலனில் தோல் சேர். உன் மனைவியுடன் எப்பொழுதும் சேர்ந்து வாழ். மேன்மக்கள் சொல் கேள். நல்லொழுக்கமுடைய சான்றோர் சொல்லை கேட்டு நட. மல்விளையார் மனையகல். மைவிளையார் மனையகல். நல்லொழுக்கத்துடன் இருந்து உன் மனைவியை மட்டும் எப்பொழுதும் நேசிப்பாயாக. மொழிவது அறமொழி. சொல்லுவதை சந்தேகமின்றி திருத்தமாக சொல். மோக்கத்தை முனி. நினையில்லாத நிலையில்லாத பொருட்கள் மீதுள்ள ஆசையை வெறுத்துவிடு. வல்லமை பேசேல். உன்னுடைய சாமர்த்தியத்தை நீயே புகழ்ந்து பேசாதே. வாது முறுசூரேல். வாது மூர்கூரேல். பெரியோர்களிடத்தில் முற்பட்டு வாதிடாதே. வித்தை விரும்பு. கல்வியாகிய நற்பொருளை விரும்பு. வீடு பெற நில்.
முக்தியை பெறும்படி சன்மார்க்கத்தில் நில். உத்தமன் ஆயிரு நற்குணங்களிலே மேற்பட்டவனாகி வாழ். ஊருடன் கூடி வாழ், ஊராருடன் நன்மை தீமைகளில் கலந்து வாழ். வெட்டன பேசேல், யாருடனும் கத்தி வெட்டு போல கடினமாக பேசாதே. வேண்டி விலை வினை செய்யேல், வேண்டுமென்றே தீய வினைகளை செய்யாதே. வைகாரை தூயில் எழு, நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன்பே தூக்கத்தை விட்டு எழுந்திரி. ஒன்னாரை தேரேல், பகைவரை நம்பாதே. ஓரம் சொல்லேல், ஒரு பக்கம் சார்பாக நியாயம் சொல்லாதே. வாழ்க்கையில் மேம்பட்டு சிறந்து விளங்க ஒவ்வொருவரும் ஆத்திச்சூடியை தவறாமல் படித்து நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.